வேண்டாம் வேண்டாம் என்று எவ்வளவோ எடுத்து கூறியோ என் வார்த்தை கேட்காமல் கண்ணே மணியை என்று கட்டி அடித்து முத்த பாவி என் கப்பையே இப்படி திட்டால் கொண்ட வார்த்தை இருந்தாலும் மானத்தோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். இப்படி வழியே வந்து என் வாழ்க்கையை கடத்து விட்டீர்களே. எங்கோ விட வேண்டும் இடியானது என் தலைவட்டு விடுத்து விட்டது. என் வாழ்க்கையே இப்படி திசை மாறி நின்று விட்டது ஐயா. என் கருத்தை கெடுத்தவர் நீங்கள் தான். என் வாழ்க்கை எடுத்தவர் நீங்கள் தான் ஐயா. உங்கள் பாதம் பிடித்து நான் மன்றாடி கேட்கிறேன். உங்கள் கரத்தால் எனக்கு மாங்கல்லத்தை கட்டு என் தெய்வமே. உன்னுடைய கட்சி நான் தாலி கட்ட வேண்டுமா? அப்படி பார்த்தா நாட்டில் எத்தனையோ பெண்கள் நான் தாலி கட்டி இருக்க வேண்டும். எத்தனையோ பெண்கள் அரண்மனைக்கு மணியாக வேண்டும். 10 ஆண்டு காலம் நானாக இருப்பேன். 10 மாதத்துக்கு ஒரு குழந்தைக்கு தாய் நீ ஒருவேளை நான் கற்பையே இறந்து விட்டேன் என்று விஜயபுரி நாட்டு மக்களுக்கெல்லாம் தெரியுமே. நான் வீதியிலே செல்லும் பொழுது என்னை பார்த்து தாசி வேஸ் என்று தவறாக ஏழையாக இருந்தாலும் மானத்தோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அப்பேற்பட்ட மானத்தையே இப்படி கெடுத்து விட்டீர்களே ஐயா. ஒரு பெண்ணாக பிறந்தவன் ஐயா. கற்பையே இருந்து என்னால் எப்படி எவ்வளவு பட வேண்டும் தருகிறேன். நடந்தது ஒரு விபத்தாக நினைத்துக்கொள் ஐயா. ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் தன் கற்பை உயிரினும் மேலாக நினைத்து வாழ வேண்டும் என்று சொல்லுவார்கள் ஐயா. அப்பேற்பட்ட கற்பையே நீங்கள் கெடுத்து விட்டீர்கள். பணத்தை கொடுத்தால் அந்த கற்புக்கு அது ஈடாக முடியுமா ஐயா? வருகின்ற வெள்ளிக்கிழமை எனக்கும் ஒரு அத்தை மகன் சேகரத்தானுக்கும் திருமண ஏற்பாடு செய்வதற்காக என்னுடைய அண்ணனும் ஆத்தூருக்கு சென்றிருக்கிறார். எங்க அண்ணனுக்கு நான் என்ன பதில் வரப்பேன் ஐயா? எனக்கு திருமணத்தை செய்ய வேண்டும் என்று என் அண்ணன் ஆசையா ஓடி வருவாரு. என் தெய்வத்துக்கு நான் என்ன பதில் வரப்பேன்? வருகிற வெள்ளிக்கிழமை சேகரிக்கும் முடக்கும் திருமணம் என பரிசம் போட ஆத்தூருக்கு சென்றிருக்க நடந்தது ஒரு விபத்தாக நினைத்துக்கொள். அத்தை மகன் சேகர் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் இன்பத்தோடு காட்சியில் உங்களுக்கு நான் போக முடியாது ஐயா. நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களை பின்தொடர்ந்து வருவேன். முகத்தை பார்த்தால் உங்களுக்கு இறக்கவே ஐயா.
கனையாடி மணவாளன் உயிர் வாழ்க்கை